வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5050D லோடர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட இருக்கு. 2018 மாடல், 2700 மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயர் 50% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ரீபில்ட்டுங்க. ஃபுல் டயர் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் வித் லோடரோடு இருக்குங்க. லோடர் பார்த்தீங்கன்னா 13 அடி லோடருங்க. 5 அடி பக்கெட் வந்து போட்டிருக்காங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. தமிழ்நாடு என்ஓசி வந்து எடுத்து தந்துடுவாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பார்டரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் 5050D லோடர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.